ஹாய் கைஸ், இப்போ நம்ம லூலூவில் இருக்க சிக்கன் செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பாக்ஸ் போட்டிருப்பாங்க, மசாலாவும் தடவி பாக்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க தனித்தனி பார்ட்ஸ் எல்லாமே வந்து டிவைடட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு அதோட ரேட்ஸும் அதிலே போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு லெக் பீஸ்னால் லெக் பீஸு, இல்லைன்னா வந்துட்டு போன் பீஸ்னால் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்மளுக்கு இல்லை இப்போவே டக்குன்னு போய் வீட்டில் சமைக்கணுன்னா மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதிலேருந்து வாங்கிட்டு போய் வீட்டில் போய் ஜஸ்ட் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ஸ்பாட்டில் நம்மளுக்கு ஃப்ரை கிடச்சிரும். நம்ம டேஸ்டியாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஹோட்டலில் வாங்குறத விட இது இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் போய் குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு ஹோல் சிக்கன்ஸ் வேணுன்னா கூட அப்படியே அவங்க ஹோல் சிக்கன்ஸ் வந்து ஃபுல்லாகவே அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ காடை சாப்பிட்ணும் அப்படிலாம் இருந்தால் கூட அதுவும் அவங்க வந்து ஒவ்வொரு பீசஸ் ரேட்டில் வச்சுருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். லூலு போனால் வாங்குங்க.